வீடியோல நம்ம பார்க்க போறது தீபாவளிக்காக புதுசா இம்போர்ட் பண்ண டிஷ்யூ சில்க் saree. வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த டிஷ்யூ சில்க் saree பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே டபுள் சைடுல வந்துரும். saree ஃபுல்லாவே சுரஸ்கி ஸ்டோன் கொடுத்திருக்காங்க. இதுல கலர்ஸ் நம்ம கிட்ட நிறையவே இருக்கு, வாங்க பார்க்கலாம். மேங்கோ yellow, பிஸ்தா green, பிங்க் கலர், சாக்லேட் கோல்ட், பர்பிள் கேண்டி. இந்த மாதிரி நியூ கலெக்ஷனோட நம்ம சிவந்தி சில்க்ல தீபாவளி சேல் ஆரம்பிச்சிட்டோம். நீங்க எப்ப பர்ச்சேஸ் பண்ண வர போறீங்க? இந்த வருஷம் தீபாவளியை சிறப்பா கொண்டாட விசிட் சிவந்தி சில்க், அமராவதி.